திரை தொட்டுக்கிறை என்ற பூர்வ ஜென்ம காதலும் மீண்டும் என்னோடு ஒட்டி கொண்டது. என் பார்வை விண்ணை தொட்டது, அப்போது உன் பார்வை என்னை தொட்டது. நான் உன்னை நோக்கிய போது உன் பார்வை மண்ணை நோக்கியது. நாணத்தின் நாணயத்தை நீ நலனமாய் நிரூபித்தார் காதலின் முதிர்ச்சியால். சமம் வந்த நேரத்திலும் உந்தன் நாமம் என் தூக்கத்தை துவைத்தது. நாமத்தை மறந்தேன், ஆனால் உந்தன் நாமத்தை ஒரு நாளும் மறவேன். வள்ளுவன் காதலர்களின் உணர்வுகளை மனக்கண்ணாடியில் பார்த்தான் ஞானி என்ற வள்ளுவன் காதலர் என்ற தேனீக்களின் பாடல்களை ரசித்தான். தெய்வீக காதலும் ஓர் தேன்கூடு, அதில் வசிக்கும் காதலர்கள் காதல் தேனீக்களே. புகழின் சோர்வை கூட காதலன் மறந்தான். காதலின் பிரிவு தந்த மனச்சோர்வின் வலியே காதலுக்கு தலைவலியானது. நீரோடை எனும் கண்ணாடியில் தனது முகம் பார்த்து முயற்சித்தான். அவன் முகம் தெரியவில்லை, காதலின் பொன்முகம் அங்கே பளபளத்து நீரலைகள் அவளின் பிம்பத்தை கலைக்க முற்பட்டன. நீரலைகளிலும் அவள் முகம் படம் எடுத்து பாம்பென ஆடியது. வீட்டு சிறையில் காதலி அடைபட்டாள். அந்நேரத்திலும் அவனது மனச்சிறையில் ஆயுள் கைதியானான். குலதெய்வமே காதலர் எங்களை சேர்த்து வைத்திடு. எவ்வாறு 24 மணி நேரம் மனதின் மணியை அடித்தால் தெய்வீ காதல் என்றுமே தோற்பதில்லை. இறைவன் எழுதியது மனிதன் அழிக்கவே முடிவதில்லை. பிரம்மன் எழுதினார் காதலர்களின் தலையெழுத்தை, அதில் பிழை என்பதே ஏற்படுவதில்லை. கண்டது காதல் கொண்டன காதலர்கள் மனதில் ஊனமே இல்லாத. காதலனின் பிடியில் விடுத்து அவன் விழியின் ஊனம் காதலி. விழியில் கண்ணீர் மழையை விதைத்தது காதலி. தனது ஓர் விழியை தானம் தந்தாள் காதலனுக்கு. காதலனை தான் ரசித்திட மற்றோர் விழி போதும் என நினைத்தாள். காதலன் தன்னை ரசித்திட தானம் தந்த விழியால் நல்வழியை கண்டாள் காதலி.